ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பரான டொமேட்டோ சாஸ் இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம ரெடி பண்ண போகிறோம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான தக்காளி பழத்தை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு அதை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை 4 பீஸாக கட் பண்ணோம். முக்கியமாக நடுவில் உள்ள காம்பு பகுதியை எடுத்துடணுங்க. எடுத்துகிட்டு அதை ஒரு பேனில் கட் பண்ண தக்காளி பழம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஆஃப் பீட்ரூட், பூண்டு, கொஞ்சமாக சர்க்கரை, கல்லுப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை நல்லா குழஞ்சி வர வரைக்கும் வேக வச்சிடலாம். நீங்கள் ப்ரெஷர் குக்கர் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சேன். இப்போ அதை தண்ணியை கொஞ்சமாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதை ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. பாருங்கள், சூப்பராக ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லையா? இப்போ இதை கொஞ்சமாக வினிகர் சேர்த்து கொதித்து வந்துடுச்சு அப்படின்னா சூப்பரான டொமேட்டோ பேஸ்ட் ரெடி. இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ.